இன்னைக்கு நம்ம லிட்டில் சூப்பர் ஸ்டார்ஸ் டிவி மொபைல்னு ஸ்கிரீன் அடிக்ஷன்ல முழுகி போகாம ஓடி ஆடி விளையாடி ஹெல்தியாவும் ஷார்ப்பராவும் வளரணும் இல்லையா? 50+ கிட்ஸ் சென்ட்ரிக் அமெனிட்டிஸ். ஸ்டெப்ஸ்டோன் விராம் ஃபேஸ் 2 கிட்ஸ் தீம்ட் அபார்ட்மெண்ட்ஸ். ஸ்டெப்ஸ்டோன் விராம் ஃபேஸ் 2 காட்டுப்பாக்கம்ல பிரீமியம் 2 and 3 BHK அபார்ட்மெண்ட்ஸ். Just 79 lakhs all inclusive. ஹாய் ஐயோ சார் சரிங்க அப்படி சொல்லுங்க. ஹாய் டான்ஸ் டான்ஸ் ஹலோ ஹாய் டான்ஸ் ஆடுறீங்களா? டான்ஸ் ஆடுங்க டான்ஸ் டான்ஸ் பண்ணுங்க டான்ஸ் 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 ஹலோ ஹலோ ஹாய் டான்ஸ் டான்ஸ் ஹலோ ஹாய் நீங்களும் சவுண்ட் போடுறீங்களா? போடுங்க. என்ன கிடைக்கூடாது. தள்ளுபடி அத்தனை பேரும் அல்லம்படி 6 முதல் 60% வரை ஆடி தள்ளுபடியுடன் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ், சென்னை, மதுரை, கோவை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, பெட்ஸ் எல்லாமே எல்லாருக்குமே பிடிக்கும். பெட்ஸை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. அப்படி ஒரு ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே இங்கே என்ட்ரன்ஸில் நீங்கள் பார்த்தீங்களாலே தெரியும், ஒரு குட்டி குட்டி கிளியெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பக்கத்துலேயே இந்த ஹாம்ஸ்டர்ஸ் இது எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இன்னும் உள்ளே போயிட்டு வேறு யாரெல்லாம் இருக்காங்க, என்னென்ன பெட்ஸ்லாம் இருக்குது, என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்தலாமா? ஸோ உள்ளே போயிடலாம் வாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்களாலே தெரியும், இவனுங்க கிட்ட நான் எப்படி மாட்டிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப வாழ பசங்களாக இருக்கானுங்க. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இவனுங்களெல்லாம் மீட் பண்ணுறதுக்காக அவங்களோட வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ என்ன பிளேஸ்ன்றதை நான் வீடியோட கடைசியில் சொல்கிறேன். இன்னும் இங்கே வேறு யாரெல்லாம் இருக்காங்க, இங்கே என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே இருக்குடா. ஸோ ஆக்சுவலாக நம்ம இங்கே பாருங்கள், இவனுங்க பண்ணுற சேட்டையெல்லாம் கொஞ்சம் பாருங்கள். இவனுங்க 2 பேரும் சேர்ந்து என்ன ரொம்ப சேட்டை பண்றானு. போதுமா? என்ன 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 இவர் குட்டி ஹாம்ஸ்டர். ஸோ பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப சுட்டியாக ஒரு துருன்னு ஓடிக்கிட்டே இருக்கான். கொஞ்ச நேரம் ஒரு இடத்துல சும்மா உட்கார மாட்டான். அதே மாதிரி தான் இவங்களும். ஸோ மேம் இந்த சைடு திரும்புங்க. ஸோ இங்கே இந்த ஹாம்ஸ்டர் அப்புறமா இந்த பேர்ட் மட்டும் இல்லை, அதே மாதிரி நிறைய பெட்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்தந்த பெட்க்கு தேவையான ஃபுட்ஸில் இருந்து அதுக்கு தேவையான நெசசரியாக என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குமோ அது மாதிரி எல்லா ஐட்டம்ஸுமே இங்கே இருக்குது. இவங்களுக்கு இப்போ வீடு பாருங்க. ஆரம்பத்துல இருந்தே என் ட்ரெஸ்ல இருக்க இந்த மணி மேல இந்த பறவைக்கு கண்ணா இருக்கு. பாருங்க, ஃபுல்லா சுத்தி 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 எடுத்துட்டு இருக்காங்க. டான்ஸ் ஆனா இது கூட. ஹாய் ஹாய் டான்ஸ் டான்ஸ் ஹலோ ஹாய் டான்ஸ் ஆடுறீங்களா? டான்ஸ் ஆடுங்க டான்ஸ். ஸோ இங்கே பாருங்க, இவங்க ரொம்ப சொல்கிற பேச்ச ஒரு பெட்டாக இருக்காங்க. டான்ஸ் பண்ணுங்க டான்ஸ் டான்ஸ் டான்ஸ்
டான்ஸ் ஆடுங்க. அங்க வந்து அவங்களுடைய பாஸ் இருக்காங்க. ஸோ அங்க போகணும், அவங்க ஃப்ரெண்ட் கிட்ட போகணும் அப்படின்றதுக்காக ரொம்ப இது பண்ணாங்க. நீங்க பண்ணுங்க சார், நீங்க சொல்லுங்க. ரொம்ப சமத்து புள்ள வந்து மாதிரி வந்து மேல உட்காந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து இவங்க கிட்ட வந்து டான்ஸ் பண்ண சொன்னா டான்ஸ் பண்ணுவாங்களா? இங்க பாருங்க, டான்ஸ் டான்ஸ். அவங்களுக்கு என்ன பிடிக்கல போல, அதனாலதான். டான்ஸ் பண்ணுங்க, டான்ஸ் டான்ஸ் டான்ஸ். ஹலோ ஹலோ. நீங்களும் சவுண்ட் போடுறீங்களா? போடுங்க. ஆக்சுவலா கிளியில வந்து நம்ம பேசுறத பேசுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க மியாவ் மியாவ் சொல்ற கிளியை நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறேன். டான்ஸ் டான்ஸ் டான்ஸ். இப்ப பிடிச்சிச்சா? கொஞ்ச நேரம் ஆகுமா அது ட்ரை இது பழகிறதுக்கு? இங்க வந்துருங்க. பாத்து பாத்து. என்ன சாப்பிடுறீங்க? இவனுங்க எல்லாருமே ரொம்பவே சுட்டியா இருக்கானுங்க. கையை வச்சா கையை வேற கடிக்கிற மாதிரி பண்றானுங்க. பயமா இருக்கு கை வைக்கவே. சமத்து பிள்ளை தானே நீங்க. ஸோ ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவங்க கூட இருக்கும்போது டைம் போறதே தெரியல. ஏன்னா இங்க இருக்கவனுங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு மாதிரி சுட்டியா துரு துரு துருன்னு எதனா பண்ணிட்டே இருக்கானுங்க. இங்க பாருங்க, இங்க ஒருத்தன் என்ன பண்றானே தெரியல. இங்க ஒருத்தன் என்னையே குறு குறு குருன்னு பாத்துட்டு இருக்கான். என்ன ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸ் மட்டும் இல்லை, இதே மாதிரி வந்து நிறைய பேர்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி ஹாம்ஸ்டர்ஸ் இருக்குது. பப்பீஸில் இருந்து எல்லாமே, பூனைக்குட்டியிலேருந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பெட்ஸ் வேணுமோ அதுக்கு இங்கேயே வந்து நீங்கள் பெட்ஸுமே வாங்கிக்கலாம். அதுக்கான ஃபுட்ஸ்லேருந்து, அதுக்கான ஆக்சசரிஸ்லேருந்து, ஸோ எல்லாமே இங்கே ஆல் இன் ஒன்னாக இந்த ஷாப்பை வச்சுருக்காங்க. இங்கே வந்து கிளினிக்குமே இருக்குது, ஸ்பா பண்ணுறாங்க, க்ரூமிங் பண்ணுறாங்க. ஸோ எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு நீங்கள் ஒரு பெட்ஸ் வச்சுருந்தாலும் இல்லை இதுக்கு மேலே வந்து ஒரு பெட்ஸை வாங்கணும்னு நினச்சாலுமே வந்து இந்த ஷாப்புக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பெட்டியுமே வாங்கிக்கலாம். அதுக்கான ஃபுட்ஸில் இருந்து, அதுக்கு என்னெல்லாம் இப்போது மீன் வச்சுருக்காங்க, அதுக்கான அந்த பாட்ஸுமே வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கான மோட்டர்லேருந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்குது. இந்த A to Z ஒரு ஷாப்பில் வாங்கணும்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி பெட்டுக்கு வந்து நீங்கள் வாங்குறதுலேருந்து என்னென்ன வேணுமோ எல்லா பொருளுமே வந்து இங்கே வச்சுருக்காங்க. உங்களுக்கு க்ரூமிங் வேணும்னா க்ரூமிங் பண்ணிக்கலாம், ஸ்பா வேணா எல்லாமே வந்து இங்கே இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, சக் சக் சக். அடையுது. ஆக்சுவலாக நீங்கள் வீட்டில் கூட்டிகிட்டு போய் வளர்க்குறதுக்கு வந்து இது பர்ஃபெக்டான சாய்ஸாக இருக்கும். துரு துருன்னு மட்டும் இல்லாமல் அப்படியே பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக
நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அப்படியே ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இங்கே என்டர் ஆனதுல இருந்தே வந்து இவங்களாம் பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஹாப்பி மூடுக்கு போயிடுச்சு. ஸோ என்னென்ன டைம் போகிறதே தெரியல. நான் வந்து இங்கே ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பட் இவங்களெல்லாம் பார்க்க வந்து இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்க, இன்னும் என்னென்னலாம் இருக்குது, புதுசு புதுசாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் வந்துட்டே இருக்குது. ஸோ பாருங்க, உங்கள் பெட்டுக்கு தேவையான A to Z ப்ராடக்ட்ஸை வாங்குறதுக்கு நீங்கள் விசிட் பண்ண வேண்டிய இடம் ஜிவி பெட்ஸ் அண்ட் கிளினிக்ஸ். இது வந்து விருகம்பாக்கம்ல லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த கடையுடைய எக்ஸாக்ட் லொக்கேஷனோ கான்டாக்ட் நம்பரையோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.